தமிழகத்தில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்க போறோம். வானிலை அறிக்கை கடைசி வரை கேளுங்க. மறக்காம தமிழ் வதனியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தென் தமிழக பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர் மழை பொறுத்தவரை தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு கனமழை பொறுத்தவரை பெரும்பாலான மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பொறுத்தவரை பெரும்பாலான பகுதியில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமான மழையும், கரூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில பகுதிகளில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களில் கனமழை தீவிரமாகும். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டம் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. தென் தமிழக மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தென் தமிழக மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகக்கூடும். இரவு நேரங்களில் பலத்த மழை மிக தீவிரமாகவே பதிவாகக்கூடும். காலை மற்றும் மதிய நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் கனமழை பொறுத்தவரை தென் தமிழகத்திலும் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்கள் குறிப்பாக அநேக இடங்களில் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏதேனும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாகும். சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகளும் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரியில மிதமான மழை பொழிவு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அநேக இடங்களில் கனமழை தீவிரமாகும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை தீவிரம் என்பது இரவு நேர மழை வாய்ப்பாக அதிகம் எதிர்பாருங்க. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பெய்த மழை அளவு மயிலாடுதுறை 22 சென்டிமீட்டர், தஞ்சாவூர் 18 சென்டிமீட்டர், கடலூர் 15 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் 11 சென்டிமீட்டர், சிவகங்கை 10 சென்டிமீட்டர், மதுரை 9 சென்டிமீட்டர், செங்கல்பட்டு 7 சென்டிமீட்டர், விருதுநகர் 6 சென்டிமீட்டர், தேனி 5 சென்டிமீட்டர், கன்னியாகுமரி 4 சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி 4 சென்டிமீட்டர், விழுப்புரம் 4 சென்டிமீட்டர், நீலகிரி 3 சென்டிமீட்டர், சென்னை 3 சென்டிமீட்டர், திருவண்ணாமலை 2 சென்டிமீட்டர், புதுச்சேரி 2 சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை 2 சென்டிமீட்டர், பெரம்பலூர் 2 சென்டிமீட்டர், தருமபுரி 2 சென்டிமீட்டர், திருப்பூர் 2 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாயிருக்கிறது. வரும் நாட்களில் மீண்டுமாக தமிழகத்தில் மிக கனமழை பொறுத்தவரை தென் தமிழகத்தில் பதிவாக போகிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மறக்காம தமிழ் வதனி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.